புதுச்சேரியில் வெள்ளத்தால் வீடுகளில் இருந்த பொருட்கள் சேதமடைந்த நிலையில் கடும் துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். பெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரியில் உள்ள வெங்கட்டா நகர், ரெயின்போ நகர், கோவிந்த் சாலை, எழில்நகர், கிருஷ்ணா நகர் போன்ற பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கின. தற்போது வெள்ளம் வடிந்துள்ள நிலையில் மக்கள் வீடுகளுக்கு திரும்பி சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்து துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதியினர் அவதியடைந்துள்ளனர். மின்சாதன பொருட்கள் அனைத்தையும் குப்பைகளில் வீசும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். கடன் பெற்று வாங்கிய ஒவ்வொன்றும் கண்ணெதிரே வீணாகியுள்ளது என்றும், பாழாய் போன பொருட்களை பார்க்கும்போது கண்ணீர் வருகிறது எனவும் உருக்கமாக கூறியுள்ளனர். பொண்ணு வேலைக்கு போய் ஒன்று லோன் போட்டு ஒவ்வொரு பொருள் வாங்கி எதுவுமே இல்லை. வெளியில எல்லாத்தையும் எவ்வளவு எத்தனை லட்சம் ரூபா பொருள் இருக்கும்? எப்படியும் ஒரு 3 லட்ச ரூபா பொருள் இருக்கும் சார். எல்லாமே பிரிட்ஜி வந்து தண்ணி வந்து கழுத்தலுக்கு வந்து போச்சு. அன்றைக்கி கழுத்தலுக்கு வந்த பிறகு பிரிட்ஜி நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு இருந்தோம். சாப்பிட்டு திடீர்னு வெள்ளம் மாதிரி வந்தது. வந்தவுடனே டக்குன்னு என்ன பண்ணோம், கழுத்தலுக்கு தண்ணி வந்து போச்சு. சிலிண்டர் வந்து மிதக்க ஆரம்பிச்சிட்டு நாங்கள் பயந்து போயிட்டோம். அப்புறம் என்னாச்சு, பிரிட்ஜி வந்து கவுந்து கீழே விழுந்துட்டு, வாஷிங் மிஷின் கீழே விழுந்துட்டு, இருக்கிற பொருள்கள் எல்லாமே நாஸ்தி ஆகி போச்சு சார். நாங்கள் வந்து இங்கே இருக்க முடியாது, அப்படியே மேலே போயிட்டோம். கொஞ்சம் மேல் வீட்டுக்காரங்க இருந்தாங்க, அங்கே போய் தங்கியிருந்தோம். மேலே நிறைய பொருள் நஷ்டம். அவங்கவுங்க வீட்டில் நாங்கள் வாரி போய் குப்பையில் தான் போகிறோம். குப்பைக்காரங்க கூட அதை எடுக்கிறது கிடையாது. ஆனால் இது வரைக்கும் வந்து நாங்கள் ஒரு 5-6 வீட்டில் நாங்கள் வேலை செஞ்சுன்னு வரோம். எங்களுக்கே கஷ்டமாகுது அதை பார்க்கும்போது. ஊர்பட்ட பொருள், ஃப்ரிட்ஜு, அலமாரியில் இருக்கிற பட்டு புடவைங்க நிறைய நஷ்டம். அவங்க கஷ்டப்படுறாங்க. அதை பார்க்கவே எங்களுக்கே கஷ்டப்படும். ஏன்னா நாங்களும் அந்தமாதிரி தண்ணியில் தான் நான் லோல் பட்டு வரோம். நாங்கள் இங்கே வந்து 5 நாளாக நாங்கள் வேலை செய்கிறோம் சார், 5 வீட்டுக்குள்ள.